Hi students, happy morning to all. This video continues for exercise 1.1, question number 6. If n of p of a equal to 1024, n of a union b equal to 15 and n of p of b equal to 32, then find n of a intersection b. Okay, so how to find n of a intersection b? Using which formula? So n of a union b equal to, the formula is n of a and b equal to n of a plus n of b minus n of a intersection B. Okay, so two sets A and B, this is formula. In the formula la n of A intersection B parunga, in the formula la irukku parunga, in the terms idha find panna solranga. So n of A intersection B dhaan find panna solranga question la. So appa nammalku enna enna values la theriyum, n of A value theriyum, n of B and n of A union B values. So in question la n of a and b value given 15, okay, in the value matter kuduthranga. So n of a and n of b not given, so adhu pole vera values kuduthranga, n of p of a value, n of p of b value. So in the two term la irundhe n of p of a la irundhom, n of p of b la irundhom, n of a and n of b find pannu. So n of p of a la irundhe n of a vo, n of p of b la irundhe n of b find pannu, n of a and b vandu already given, okayla. So how to find? So in the given la pathinaga, first write the given. Solution is, first write the given. Given is n of p of a equal to 1024. Next n of p of b equal to 32. Next n of a union b equal to 15. This is given. Find a n of a intersection b. Okayla, find one. So first n of a and n of b value find panila using endha formula naka power set formula. N of p of a equal to 2 power n formula theriyala. So andha formula use panni find panna, so you know that. We know that n of p of a equal to 2 power n of a. 2 power n nu varum, n means n of a dhaan, okayla. So given la pathinaga n of p of a equal to 1024 kuduthraanga paaru given la. So appo n of p of a ku 1024 write panikalam. 1024 equal to 2 power n of a. இது பவர் செட் ஃபார்முலா இது, ஓகேங்களா. என் ஆஃப் பி ஆஃப் ஏக்கல் டூ பவர் என்னு வரும். ஸோ அப்போ இங்கே என்னன்றது என்னன்னாக்கா அந்த செட்டில் இருக்கிற எலமெண்ட்ஸ், எந்த செட்டுக்கு நீங்கள் ஃபைன் பண்ண போறீங்களா பவர் செட்டு, அதோடைய எலமெண்ட்ஸ் தான் பவரில் என்னன்னு இருக்கும். அப்போ என் ஆஃப் ஏ செட்னா என் ஆஃப் ஏ, பி செட்னா என் ஆஃப் பி, சி செட்னா என் ஆஃப் சின்னு, ஓகேங்களா. ஸோ என் ஆஃப் பி ஆஃப்ன்றது கொஸ்டினில் கொடுத்துருப்போம். என் ஆஃப் பி ஆஃப் ஏக்கல் டு 1024 ஈக்குவல் டு 2 பவர் என் ஆஃப் ஏ. ஸோ ஈக்குவலுக்கு போத் ஆர் டூ சைடும் பேஸ் சேம் தான், பவர் ஈக்குவல் பண்ணிக்கலாம், அது ரூல் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பேஸ் இஸ் டூன்னு இருக்குது, அப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 1024 இருக்குது. அந்த 1024 டூ பவரில் ரைட் பண்ணணும், பேஸ் டூவாக சேஞ்ச் பண்ணி ரைட் பண்ணணும். அப்போ 1024 டூ பவரில் ரைட் பண்ணாக்கா 2 power 10 வரும். அது தெரியலனாக்கா 1024 டூவால் டிவைட் பண்ணுங்க, டூவால், ஓகேங்களா. எல் டிவைட் இன்னொரு தட் எல் டிவைட் டூவால் டிவைட் பண்ணி எத்தனை டூஸ் வருதோ அதை டூ பவரில் ரைட் பண்ணலாம். டூவால் ரைட்னா 5 2 10 மீனிங் வந்து 2 இருக்க, நெக்ஸ்ட் 1 வருமா, 1 2 2 2 2 4, ஓகேங்களா. 2 ஆல் அகைன் டே பண்ணினாக்கா 2 2 4 இன் 5 ரிமைனிங் 1 வரும். 1 கூட ஆட் பண்ணிங்கனாக்கா 11 ஆகிடும். ஸோ 11 5 2 10 ரிமைனிங் 1 12, 6 2 6 2 12. நெக்ஸ்ட்டு அகைன் 2 ஆல் டே பண்ணினாக்கா 1 2 2 5 2 2 4 ரிமைண்டர் 1 16, 8 2 16, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் அகைன் டிவைடட் பை 2. ஸோ 12 6 2 12, நெக்ஸ்ட் 8 4 2 8, நெக்ஸ்ட் அகைன் 12 டேட் பண்ணுங்க,
3 2s are 6, 2 2s are 4, next to 12 add panni naka 1 2 is 2 in 3, remaining 1 add panni 12 aidum, 6 2s are 12, next again 12 panna 8 2s are 16, again 12 amount divide panni naka 4 2s are 8, again 12 panna naka 2 2s are 4, in 12 panna 1, that's all. So how many 2s count this? 1 2 3 4 5 6 7 8 9 10 times of 2, so 1024 are 2 power 10 nu write pannalam, okayla? So 1024 are 2 power 10 nu write pannalam. 2 power 10 is 1024 equal to 2 power n of a. So by equal ku both are two sides base same, so equal the power equal pannikalam, power is n of a equal to 10, so n of a equal to 10. Okay, n of a value find panachi, next n of b value find panu. At the same formula, the a ball b in write panirtham, okayla? So you know that n of p of b equal to 2 power n of b. Anga a irundala n of a nu podinga, inga b nu n of b, okayla? So in question la given n of p of b equal to 32, okayla? So n of p of b equal to 32, so 32 equal to 2 power n of b. Next write 32 in 2 power, appo 32 la ethana 2s irukku, 2 into 2 into 2 5 times irukku, okayla? So appo 2 power 5 write panna, idu simple, okayla? So 2 power n of b appadi theriyilnaaka side la l divide poduvom, 32 va l divide poduvom, okayla? So 12 divide pannaaka 1 2 is 2, remaining 1 12 6, 6 2s are 12, next again 12 divide panna 8 2s are 16, again 12 divide panna 4 2s are 8, again 12 divide panninaaka 2 2s are 4, 12 and 1. How many times of 2? 1, 2, 3, 4, 5. Upper 2 power 5. This is 32. Okay? So, equal both two sides are base same. So, equal to the power. Okay, n of b equal to 5. So, n of b equal to 5. So, n of a and n of b value find it. So, apply the formula. What formula? N of a in b formula. Next. So, n of a in b equal to n of a plus n of b minus n of a intersection b. Okay. Next, apply the values. N of a union b value in given question 15 equal to n of a value. Now find the n of a value 10 plus n of b value is 5 minus n of a intersection b. This is find the n of a and b. N of a and b the find one. Okay, so next 15 equal to add this 15 minus n of a intersection b. Okay, wow. Find n of a and b. So move to the n of a and b another side. Instead move on here. Next 15 move to the another side, right hand side. Okay, wow. So n of a intersection b equal to 15 minus of 15. So equal to 0. So n of a intersection b equal to 0. So n of a intersection b equal to 0. That's all. Next question number 7. If n of a and b equal to 3 and n of a union b equal to 10, then find n of p of a symmetrical difference b. Okayla, you know symmetrical difference formula. The symmetrical difference formula use panna power set formula use panna. Okay, two formula use panni da find pannom. So idu find pannadhu munadi generala, so n of p of a formula un theriyum, n of p of a formula equal to 2 power n of a. Okayla, we know that idu general formula. Indha formula use panni da idhukku formula namba derive panna poringa. Idu appadi irukum. இங்க பாருங்க என்ன ஃபைண்ட் பண்ண போறீங்க, என் ஆஃப் பி ஆஃப் ஏ சிமெட்ரிக் டிஃபரன்ஸ் பி ஈக்குவல் டு, இதுக்கு எப்படி ஃபார்முலா டெரிவ் பண்ண, நல்லா கம்பேர் பண்ணுங்க, இந்த ஃபார்முலா பவர் செட் ஃபார்முலா கம்பேர் பண்ணுங்க. என் ஆஃப் பி ஆஃப் ஏ, இப்போ என் ஆஃப் பி ஆஃப் இது அப்படியே ஏன்னு கன்சிடர் பண்ணுங்க, ஏ கன்சிடர் பண்ணிங்கனாக்கா அப்போ என்ன ஃபார்முலா வரும், 2 பவர் என் ஆஃப் ஏன்னு இருக்கு. அப்போ ஏ இடத்துல என்ன இருக்கு பாருங்க, ஏ சிமெட்ரிக்கல் டிஃபரன்ஸ் பி, அப்போ என் ஆஃப் ஏ சிமெட்ரிக்கல் டிஃபரன்ஸ் பி, ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. இது
So find one of the formula. Okay. Next, 2 power la n of a symmetrical difference b in irukku. Appo in the term odia value find manna tha overall question ku answer find manna mudiyum. First in the 2 power la na term irukka adha first number find manna. So to find n of a symmetrical difference b idha first find manna. இது தனியாக ஃபஸ்ட்டு ஃபைன் பண்ணிட்டு வர ஆன்சரை டூ பவரில் ரைட் பண்ணினாக்கா என்ஆ பி ஆஃப் ஏ சிமெட்ரிக்கல் டிஃப்ரென்ஸ் பியோட வேல்யூஸ் ஃபைன் பண்ணு. ஓகேங்களா? ஸோ என்ஆஃப் ஏ சிமெட்ரிக்கல் டிஃப்ரென்ஸ் பி ஈக்குவல் டு இதுக்கு என்ன ஃபார்மில் பார்த்துருப்போம் நாங்கள் ஆல்ரெடி சிமெட்ரிக்கல் டிஃப்ரென்ஸ் அந்த டெஃபினிஷனில் பார்த்துருப்போம். ஸோ என்ஆஃப் ஏ சிமெட்ரிக்கல் டிஃப்ரென்ஸ் பி ஈக்குவல் டு என்ன ஃபார்மில் என்ஆஃப் ஏ யூனியன் பி மைனஸ் என்ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி. ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி என் ஆஃப் ஏ சிமெட்ரிக்கல் டிஃப்ரென்ஸ் பியோட வேல்யூஸ் ஃபைன் பண்ணும். ஓகே, ஸோ என் ஆஃப் ஏ சிமெட்ரிக்கல் டிஃப்ரென்ஸ் பி இஸ் ஈக்குவல் டு என் ஆஃப் ஏ யூனியன் பி வேல்யூ இஸ் கிவன் இன் கொஸ்டின். கொஸ்டினில் என் ஆஃப் ஏ அண்ட் பி வேல்யூ அண்ட் என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி வேல்யூ கிவன். ஸோ என் ஆஃப் ஏ அண்ட் பி வேல்யூ இஸ் 10, என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி வேல்யூ இஸ் 3. ஓகேவா? ஸோ 10 - 3. So, n of a symmetrical difference b equal to 7. Okay? Next, apply the formula. This formula, apply this formula. n of p of a symmetrical difference b equal to 2 power n of a symmetrical difference b. Okay? Next, 2 power n of a symmetrical difference b value is 7. So, 2 power 7. So, 2 power 7 value is 2 on the 7 times put to multiply upon. So, data value then apply upon. So, 2 on the 7 times put to apply upon. So, 2 into 1, 2, 3, 4, 5, 6 to 7. So, 7 times 2 write upon, multiply upon, continue multiplication. So, 2 2s are 4. 4 2s are 8, 8 2s are 16, 16 2s are 32, 32 into 2, 64, 64 into 2, 128. So, 128. This is answer. So, n of p of a symmetrical difference b is equal to 128. That's all. Next, question number 8. Question is, for a set a, A cross A contains 16 elements and 2 of its elements are 1, 3 and 0, 2. Find the elements of A. Okay, va. So A nu or set irukku and A set kuda again adhe A set Cartesian product pandranga A cross A. So product pannumbodhu ethana elements are 16 element. Okay, already paathirupom 2 sets vandu Cartesian product eppadi pannudhu paathirupom. So appa A nu or set irukku அந்த ஏ செட்டு கூட அகைன் ஏ செட்டை கார்டிஷ் ப்ராடக்ட் பண்ணினாக்கா 16 எலமெண்ட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அண்டு அந்த கார்டிஷ் ப்ராடக்ட் பண்ணும்போது 16 எலமெண்ட்டில் 2 எலமெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க பாருங்கள். 2 எலமெண்ட்ஸ் ப்ராடக்ட் பண்ணும்போது 16 எலமெண்ட் வரும், 16 செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸ் வருதான். ஸோ அதில் 2 எலமெண்ட்ஸ் கிவன், 1, 3 அண்ட் 0, 2. ஸோ ஃபைன் தி எலமெண்ட் ஆஃப் ஏ, ஏ செட்டுக்குள்ளே என்ன எலமெண்ட் வந்திருக்கும். ஓகேவா? ஸோ 2 செட்டை வந்து கார்டிஷன் ப்ராடக்ட் பண்ணும்போது 16 எலமெண்ட் வந்துச்சுனாக்கா அப்போ அந்த செட்டுக்குள்ளே ஏ செட்டுக்குள்ளே எத்தனை எலமெண்ட் இருக்குன்னா 4 எலமெண்ட் தான் இருக்கும், பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த 4 எலமெண்ட் என்னவாக இருக்கும் ஏ செட்டுக்குள்ளே? வெரி சிம்பிள், டைரெக்டாக இதை ஆன்சர் பண்ணிடலாம். எப்படின்னாக்கா லிசன் பண்ணுங்கள். ஸோ அந்த 2 செட்டை வந்து கார்டிஷன் ப்ராடக்ட் பண்ணும்போது 16 எலமெண்ட் வருது. அந்த 16 எலமெண்ட்டில் 2 எலமெண்ட் கொடுத்துருவாங்களே, அந்த 2 எலமெண்ட்டை வச்சு நம்ம ஏ செட்டுக்கான எலமெண்ட்டை ஃபைன் பண்ணிடலாம். எப்படியா? ஸோ அந்த செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸில் ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு செட்டோடைய எலமெண்ட் இருக்கும், செகண்ட் எலமெண்ட் வந்து செகண்ட் செட்டாக எடுக்கிறோம்ல அந்த எலமெண்ட்டோடைய எலமெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஏன் ஒரு செட் எடுத்துகிறோம், பின்னு ஒரு செட் எடுத்துகிறாக்கா ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட் வந்து ஏ செட்டோடைய எலமெண்ட்டாக இருக்கணும், செகண்டில் வரல வர எலமெண்ட் வந்து பி செட்டோடைய எலமெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டுமே சேம் செட்டாக இருக்கு பாருங்கள், ஏ செட்டு இது ஏ செட்டு தான். ஓகேங்களா? அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தான் நான் பண்ணுறேன், எக்ஸாம்பிள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கேன். ஏ ஒரு செட்டு எடுத்திருக்கோம்,
இப்போ இந்த கிவன் வச்சு பாருங்க, கிவன் 1,3 அண்டு 0,2 ஓகேவா. ஸோ ஃபர்ஸ்டில் வர எலமெண்ட் வந்து ஏ செட்டில் வச்சுனாக்கா 1,0, டோட்டலாக ஏ செட்டில் வந்து 4 எலமெண்ட் சொல்லியிருக்கேன், அதில் 2 எலமெண்ட் தெரிஞ்சு போச்சு, இன்னும் 2 எலமெண்ட் தெரியல ஓகேங்களா. ஸோ அது அப்படியே இருக்கட்டும் ஓகேவா. ஸோ இன்னொரு செட் இருக்குது, அதுவும் அகைன் ஏ செட்டு தான் ஓகேங்களா. ஸோ அப்போ இல்லை, செகண்டில் வர எலமெண்ட் வந்து செகண்ட் செட்டோடைய எலமெண்ட் ஓகேங்களா. அப்போ 3,2, இப்போ 3,2 வச்சுக்கோ, ரிமைனிங் 2 எலமெண்ட்ஸ் தெரியல ஓகேவா. ஃபார் எக்ஸாம்பிள் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனிச்சிங்க. ஸோ இந்த ரெண்டு செட்டையும் கிராஸ் பண்ணும்போது தான் 16 எலமெண்ட் வர சொல்லியிருக்கேன் ஓகேவா. ஸோ அப்போ இதுவும் ஏ செட்டு தான், இதுவும் ஏ செட்டு தான். அப்போ இதில் என்ன எலமெண்ட் இருக்கோ அதில் அதே தான் இது எலமெண்ட் இருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணினாக்கா ஏ செட்டு வந்துடும். அப்போ ஏ செட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டு ஏ செட்டையும் கம்பைன் பண்ண தான் ஏ செட்டு ஓகேங்களா. அப்போ 0, 1, 2, 3 அதான் இந்த எலமெண்ட்ஸ் ஏவோட செட்டு. ஸோ ஏ ஈக்குவல் டு 0, 1, 2, 3 இருக்குது. அப்போ இது அகைன் ஏ செட்டு கூட கிராஸ் பண்ணினாக்கா 16 எலமெண்ட் வந்துடும். இந்த 16 எலமெண்ட்டில் இந்த 2 எலமெண்ட்ஸ் இருக்கும் கண்டிப்பாக ஓகே. 1,3, 0,2 ஓகேவா, புரியுதுங்களா. ஸோ ரெண்டு செட்டு நீங்கள் கார்டீஷியன் ப்ராடக்ட் பண்ணினாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏன்னு ஒரு செட்டு எடுத்துகிட்டு கார்டீஷியன் ப்ராடக்ட் பின்னு ஒரு செட்டு எடுத்து கார்டீஷியன் ப்ராடக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டில் வர இந்த செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸில் ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட் வந்து ஏ செட்டு எலமெண்ட்டாக இருக்கும், செகண்டில் வர எலமெண்ட் வந்து பி செட்டோட எலமெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ அப்போ இந்த சம் பொறுத்தவரை ரெண்டு செட்டுமே ஏ செட்டு தான், ஏ கிராஸ் ஏன்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ அப்போ ஏ கிராஸ் ஏன்னு சொல்லும்போது ரெண்டு செட்டுமே ஏ செட்டு தான் ஓகேங்களா. ஸோ அப்போ அதில் இந்த செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸில் ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட்டை ஃபஸ்ட்டு ஏவோ, டோட்டலாக அதில் வந்து ஏ செட்டில் வந்து 4 எலமெண்ட் இருக்கும், எனக்கா 16 எலமெண்ட் சொல்லியிருக்காங்க கார்டிஷன் ப்ராடக்ட் பண்ணும்போது 60 எலமெண்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ கிராஸ் ஏ, அப்போ 7/4 எலமெண்ட்டு, அகைன் 7/4 எலமெண்ட் இருந்தால் தான் கிராஸ் பண்ணினாக்கா 16 எலமெண்ட்ஸ் வரும் ஓகேவா. ஸோ அப்போ இது 1,0 எடுத்துடும், ஃபஸ்ட் எலமெண்ட்டை ஃபஸ்ட் ஏல இருக்கிற எலமெண்ட்டை எடுத்துடும் 1,0, ரிமைனிங் 2 எலமெண்ட்டு தெரியல ஓகேவா. நெக்ஸ்ட் செகண்டில் வர எலமெண்ட்டை செகண்ட் ஏவாக எடுத்திருக்கேன், அது 3,2, ரிமைனிங் 2 எலமெண்ட் தெரியல. இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணினாக்கா தான் ஏன்னு வந்துடும் ஓகேங்களா. அப்போ ஏ செட்டில் இந்த எலமெண்ட்ஸும் இருக்கும். அப்போ ஏ கிராஸ் ஏ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதில் இந்த எலமெண்ட்ஸ் இருக்கும். அப்போ இது ட்ரூ ஓகேவா. ஸோ லெட் ஏ சிக்வாலிட்டி எடுத்துகிட்டு ஏ கிராஸ் ஏ பண்ணி பார்க்குறோம், செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ அப்போ ஏ இஸ் 0, 1, 2, 3 கிராஸ் அகைன் 0, 1, 2, 3 ஓகேவா. டூயும் கார்டிஷன் ப்ராடக்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு 0 கிராஸ் பண்ணுங்கள், 0 பண்ணினாக்கா 0,0, 0,1, 0 ஃபுல்லாக கார்டிஷன் ப்ராடக்ட், 0,1, 0,2, 0,3 நெக்ஸ்ட்டு 1 கிராஸ் பண்ணினாக்கா 1,0, 1,1, 1,2, 1,3 நெக்ஸ்ட்டு 2 பண்ணினாக்கா 2,0, 2,1, 2,2, 2,3 ஓகேவா. நெக்ஸ்ட்டு 3 பண்ணினாக்கா 3,0, 3,1, 3,2, 3,3 ஓகேங்களா. ஸோ 0, 1, 2, 3 எல்லாம் பண்ணிச்சு, 1, 2, 3 இப்போ பார்த்தோன்னா டோட்டலாக எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்கு, 16 எலமெண்ட்ஸ் இருக்கு. இந்த 16 எலமெண்ட்டில் அதில் 2 எலமெண்ட்ஸ் கிவன் கொடுத்துருந்தாங்களா, 2 எலமெண்ட்ஸு 1,3, 0,2 1,3, 0,2 0,2 எங்கே இருக்கு, 0,2 இருக்கு, 2 எலமெண்ட்ஸ் இருக்கு, கண்டிப்பாக வருது. ஸோ அப்போ தேர் ஃபோர் த செட் ஏ இஸ் ஈக்குவல் டு எலமெண்ட் ஆஃப் செட் ஏ இஸ் எலமெண்ட் ஆஃப் செட் ஏ ஈக்குவல் டு 0, 1, 2, 3 தட்ஸ் ஆல். அப்போ ஏ செட்டில் இந்த எலமெண்ட்ஸ் தான் இருக்கும், தட்ஸ் ஆல். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 9, லெட் ஏ அண்ட் பிபி 2 செட்ஸ் such that n of a equal to 3 and n of b equal to 2 if x, 1, y, 2, z, 1 are in a cross b. Find a and b where x, y, z are discrete elements. ஓகேவா, வெரி சிம்பிள் லாஸ்ட் சம் மாடல் தான் அது, அதே மாடல் வச்சு போடலாம். a and b 2 செட்ஸ் இருக்குது, a செட்டில் என்னென்ன எலமெண்ட் இருக்கு கொடுக்கல நாட் கிவன், b செட்டில் என்ன எலமெண்ட்னு கொடுக்கல நாட் கிவன். ஸோ அதில் எத்தனை எலமெண்ட் இருக்குன்ட்டு கொடுத்துருவாங்க பாருங்கள். ஏ செட்டில் 3 எலமெண்ட்ஸ் இருக்குது, என் ஆஃப் என்னக்கா அந்த ஏ செட்டில் இருக்கிற எலமெண்ட்டோடைய நம்பர்ஸ் எண்ணிக்கை ஓகேவா, 3 எலமெண்ட்ஸ் இருக்குது. இந்த பி செட்டில் எத்தனை எலமெண்ட்ஸ்னால் 2 எலமெண்ட்ஸ் இருக்குது, நம்பர் ஆஃப் எலமெண்ட் மட்டும் தான் கொடுத்துறாங்க, இந்த எலமெண்ட் என்னன்னு கொடுக்கல ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு
இது ஏ செட்டு பி செட்டையும் கிராஸ் பண்ணினாக்கா இந்த எலமெண்ட்ஸ்லாம் வருதான் ஓகேங்களா. எக்ஸ் கமா ஒன் ஒய் கமா டூ இசட் கமா ஒன் எடுத்து ஏம்பி கார்டீஷியன் ப்ராடக்ட் பண்ணும்போது இந்த எலமெண்ட்ஸ்லாம் வருது சொல்கிறாங்க. லாஸ்ட் டைம்ல டூ எலமெண்ட் கொடுத்துருந்தாங்க அதே மாடல். ஸோ ஃபைண்ட் ஏ அண்ட் பி, ஏ செட்டில் என்னென்ன எலமெண்ட் இருக்குது, பி செட்டில் என்னென்ன எலமெண்ட் இருக்குது ஃபைன் பண்ண சொல்கிறேன் ஓகேவா. அந்த சேம் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் டூ செட்ஸ் இருக்குது ஏ செட்டு பி செட்டு. இந்த டூவை கிராஸ் பண்ணும்போது வர அந்த ஆன்சர் செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸ் இதை கொடுத்துட்றா பாருங்க ஓகேங்களா. அதில் ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட்டு வந்து ஏ செட்டில் இருக்கும், செகண்டில் வர எலமெண்ட்டு வந்து பி செட்டில் இருக்கும் சொல்லியிருக்கேன் ஓகேவா. அது அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி தான் நான் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ரைட் தி கிவன். ஸோ சொல்யூஷன் கிவன் இஸ் என் ஆஃப் ஏ ஈக்குவல் டு த்ரீ, என் ஆஃப் பி ஈக்குவல் டு டூ தான். என் ஆஃப் ஏ ஈக்குவல் டு த்ரீ, என் ஆஃப் பி ஈக்குவல் டு டூ. நெக்ஸ்ட்டு ஏ கிராஸ் பி பண்ணும்போது என்ன வந்திருக்கு பாருங்க, எலமெண்ட் ஆஃப் ஏ கிராஸ் பி பண்ணும்போது எக்ஸ் கமா ஒன் எக்ஸ் கமா ஒன் ஒய் கமா டூ இசட் கமா ஒன், இதெல்லாம் என்ன ஏ கிராஸ் பி பண்ணும்போது அந்த எலமெண்ட்ஸ் இது ஓகேவா. எலமெண்ட்ஸ் ஆஃப் ஆர் எலமெண்ட்ஸ் ஆஃப் ஏ கிராஸ் பி, இதெல்லாம் என்ன ஏ கிராஸ் பி பண்ணும்போது வரவா எலமெண்ட் ஓகேங்களா. ஸோ அப்போ ஏ செட்டில் பி செட்டில் என்னென்ன எலமெண்ட் இருக்குன்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஏ ஈக்குவல் டு நான் என்ன சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட்டு வந்து ஏ செட்டில் இருக்கிற எலமெண்ட்டு, அப்போ எக்ஸ் கமா ஒய் கமா இசட் ஓகேவா. நெக்ஸ்ட்டு பி செட் பார்த்தினாக்கா இந்த செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸில் செகண்டில் வர எலமெண்ட் வந்து பி செட்டில், அப்போ செகண்டில் வர எலமெண்ட் பண்ணால் ஒன் டூ ஒன் ஓகேவா. ஸோ அப்போல ஒன் வந்து ரிப்பீட் ஆகுது, அப்போ செட்டில் வந்து ரிப்பீட்டேஷன் கிடையாது. ஸோ அதனால் ஒன் டூ ஒன்றதை ஒன் கமா டூன்னு போடுவோம் ஓகேவா. ஒன்னை வந்து டூ டைம்ஸ் ரைட் பண்ணக்கூடாது செட்டில், சொல்ல ஒன் டைம்ஸ் தான் எடுத்துக்கணும் ஓகேங்களா. ஸோ அப்போ ஏ ஈக்குவல் டு எக்ஸ் ஒய் இசட்டு, பி ஈக்குவல் டு ஒன் கமா டூன்னு வருது. அப்போ க்வெஸ்சனில் வந்து என் ஆஃப் ஏ, ஏ செட்டில் எத்தனை எலமெண்ட் சொல்லுவாங்க, த்ரீ எலமெண்ட். அப்போ த்ரீ எலமெண்ட் வந்துருச்சுங்களா. பி செட்டில் வந்து டூ எலமெண்ட் சொன்னாங்க, அப்போ டூ எலமெண்ட் வந்துச்சு ஓகேங்களா. ஸோ அப்போ தான் ஏ செட்டு இது பி செட்டு. ஏன்னா செக் பண்ணி பார்க்குறது ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து ரெண்டுத்தையும் கார்டீஷியன் ப்ராடக்ட் பண்ணி அதில் இந்த த்ரீ எலமெண்ட்ஸ் வருதான்னு செக் பண்ணினாக்கா வெரிஃபைட் ஓகேங்களா. ஸோ ஆனால் வெரிஃபை பண்ணி பார்க்கலாம் பாருங்கள், ஏவும் பி கிராஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏ கிராஸ் பி ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு ஏ செட்டை ரைட் பண்ணி, ஏ செட் இஸ் இது வெரிஃபிகேஷனாக போடுறேன் நான், ஏவும் பி வெரிஃபிகேஷனுக்காக கிராஸ் பி செட் இஸ் ஒன் கமா டூ. டூ என்ன பண்ணி கிராஸ் பண்ணினாக்கா அதில் இந்த த்ரீ எலமெண்ட் வந்து வரும் ஓகேங்களா. அப்படி வந்துச்சுனாக்கா இட் இஸ் டூ. ஃபஸ்ட்டு எக்ஸால் கிராஸ் பண்ணுங்கள், எக்ஸால் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் ஒய்யால் இசட்டால். எக்ஸ் கிராஸ் ஒன்னாக்கா எக்ஸ் கமா ஒன், நெக்ஸ்ட்டு எக்ஸ் கமா டூ, நெக்ஸ்ட்டு ஒய்யால் பண்ணும்போது ஒய் கமா ஒன் ஒய் கமா டூ, ஒய் கமா ஒன் ஒய் கமா டூ, நெக்ஸ்ட்டு இசடால் பண்ணும்போது இசட் கமா ஒன் இசட் கமா டூ. தட்ஸ் ஆல். ஏன் பி கிராஸ் பண்ணிச்சு, இப்போ இதில் அது கிவன் பாருங்கள், எக்ஸ் கமா ஒன் ஒய் கமா டூ இசட் கமா ஒன். எக்ஸ் கமா ஒன் இருக்குங்களா, ஒய் கமா டூ இந்த ஒய் கமா டூ இருக்குங்களா, நெக்ஸ்ட்டு இசட் கமா ஒன் இசட் கமா ஒன் இது ஒர்க் பாருங்க. ஸோ அப்போ ஏ செட்டு பி செட்டு இந்த எலமெண்ட் ஆஃப் செட்ஸ் ஏ ஈக்குவல் டு எக்ஸ் ஒய் இசட் அண்ட் பி இஸ் ஈக்குவல் டு ஒன் கமா டூ. தட்ஸ் ஆல். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் டென், இஃப் ஏ கிராஸ் ஏ ஹேஸ் சிக்ஸ்டீன் எலமெண்ட்ஸ், எஸ் ஈக்குவல் டு ஏ கமா பி பிலாங்ஸ் டு ஏ கிராஸ் ஏ சச் தட் ஏ லெஸ் தென் பி மைனஸ் ஒன் கமா டூ அண்டு ஜீரோ கமா ஒன் ஆர் டூ எலமெண்ட்ஸ் ஆஃப் எஸ், தென் ஃபைண்ட் தி ரிமைனிங் எலமெண்ட் ஆஃப் எஸ் ஓகேவா. இதில் டூ க்வெஸ்சன்ஸு, ஃபஸ்ட்டு இது ஃபோர் சம் மாடல், சாரி சிக்ஸ் சம் மாடல் ஓகேங்களா. ரெண்டுத்தையும் ஏ கிராஸ் ஏன்றது பாருங்கள், சிக்ஸ் சம் மாடல் அதே மாடல் தான் அது. இப்போ ஏ செட்டை ஃபஸ்ட்டு ஃபைண்ட் பண்ணிவிட்டு இந்த ஏ செட்டு கூட ஏ செட்டை மட்டிலே போகணும், கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணிங்கனாக்கா வர எலமெண்ட்டில் எஸ்ன்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துருவாங்க பாருங்கள், எஸ்ன்னு ஒரு செட்டு கொடுத்துருவாங்க. இந்த எஸ்ன்ற ஒரு செட்டு நம்ம வந்து இந்த ஏ கிராஸ் ஏல இருந்தால் என்ன பண்ணணும், நம்ம ஃபைன் பண்ணணும். அப்போ என்ன கண்டிஷன் கொடுத்துருவாங்க பாருங்கள், ஏ கமா பி பிலாங்ஸ் டு ஏ கிராஸ் ஏ சச் தட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஏ லெஸ் தென் பி. அப்போ செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸில் ஒவ்வொரு செட்லேயும் ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட் ஏவும் செகண்ட் வர மட்டும் பியை வச்சுக்கணும். அப்போ ஏ லெஸ் தென் பி ஓகேங்களா. அப்போ ஏ ஸ்மாலாக இருக்கணும், பி கிரேட்டராக இருக்கணும். அப்படி வர அந்த செட்டை மட்டும் எடுத்துகிட்டு அதில் ஆல்ரெடி
minus 1, 2 and 0, 1 already kuduthranga inda two elements vandu s set kulla irukra element appa s set la nare element varudhu adu ethana element therilla adha rendu element kuduthranga appa remaining element ah vesum kekkranga okay va first a set find pandrom inda a set kuda again a set cross pannittu vara element la s set find பண்றோம் அந்த s setல இருந்து remaining element of s find பண்றோம் ஓகேங்களா at the same ஓகேவா first a cross a has 16 elements இருக்கு அப்ப given a கூட a cross பண்ணாக்க 16 அப்ப n of a cross a equal to 16 elements ஓகேவா அப்ப a setக்குள்ள எத்தனை element இருக்குனாக்க 4 elements ஓகேங்களா அப்ப a கூட a-வ cross பண்றாங்க அப்ப a set 4 element naka again a set li 4 element da appa a cross a 4 element kuda 4 element cross panina ka 16 elements varu okay la so appa adha inda element vechi dhaan inda a set nanu find panna poren so minus 1 comma 2 0 comma 1 idhula inda a set nanu find panna poren so appa first a set ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட்ல வரது ஏ எலிமெண்ட்னு வெச்சுக்கோங்க ஏ செட் எலிமெண்ட்னா மைனஸ் 1 கமா 0 மீதி 2 எலிமெண்ட் தெரியல ஓகேங்களா அடுத்து இன்னொரு அகைன் ஏ செட் பாத்தினாக்கா செகண்ட்ல வரது வந்து இரண்டாவது செட் அதாவது அது ஏ செட் தான் பட் 2 கமா 1 ரிமைனிங் 2 எலிமெண்ட் தெரியல ஓகேவா சோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணா வர எலிமெண்ட் தான் ஏ செட் அப்ப ஏ செட் இஸ் ஈக்குவல் டு இது ஆர்டர் ரைட் பண்ணலாம் மைனஸ் 1 0 1 2 தான் ஏ செட் ஓகேங்களா புரியுதுங்களா சிக்ஸம் மாடல் தான் இதுவும் ஸோ ஏ செட் கூட ஏ செட்டை கிராஸ் பண்ணுறாங்க ஓகேவா அப்போ ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணும்போது 16 எலமெண்ட் வர சொல்லிட்டாங்க அப்போ ஏ செட்டில் எத்தனை எலமெண்ட் இருக்கும் 4 எலமெண்ட் இருக்கும் ஓகேங்களா அந்த 4 எலமெண்ட் எப்படி கண்டுபிடிச்சாக்கா கிவன்லேருந்து தான் இது கிவன் கொடுத்துருந்தாங்க அப்போ ஒரு செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு எலமெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்ல 2 எலமெண்ட் இருக்கும் அதில் ஃபர்ஸ்ட்ல வர எலமெண்ட்டு ஃபர்ஸ்ட் செட்டு செகண்ட்ல வர எலமெண்ட்டு செகண்ட் செட்டில் இருக்கும் இப்போ ரெண்டுமே சேம் செட் தான் அதில் ஏ ஏ தான் இருக்குது இப்போ ஏன்றது ஃபர்ஸ்ட் செட்டாகவும் ஆக இன்னொரு ஏன்றது செகண்ட் செட்டாக எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட்டில் வர எலமெண்ட்டை ஒரு செட்டில் ரைட் பண்ணுறீங்க டோட்டலாக ஒரு செட்டில் வந்து 4 எலமெண்ட் வரணும் அதை 2 எலமெண்ட் தெரியுது ரிமைனிங் 2 எலமெண்ட் தெரியல செகண்டில் வர எலமெண்ட்டை ரெண்டாவது செட்டில் ஏ ரைட் பண்ணுறீங்க ரிமைனிங் 2 எலமெண்ட் தெரியல ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாக்கா ஏ இதுதான் ஏ எனக்கு இந்த ஏ கூட அகைன் ஏ வந்து என்ன பண்ணுறீங்க கிராஸ் பண்ணுறீங்க அப்போ ஏ கிராஸ் ஏ ஈக்குவல் டு அப்போ ஏ செட் கூட ஏ செட்டை கிராஸ் கார்டீசியன் ப்ராடக்ட் பண்ணுங்க ஸோ மைனஸ் 1 0 1 2 கிராஸ் மைனஸ் 1 0 1 2 ஓகேங்களா ஸோ கார்டீஷன் ப்ரொவைட் பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு மைனஸ் 1 ஆல் இந்த எலமெண்ட்ஸ் ஃபுல்லாக கிராஸ் பண்ணுறீங்க அப்போ மைனஸ் 1 கமா மைனஸ் 1 மைனஸ் 1 கமா மைனஸ் 1 நெக்ஸ்ட்டு மைனஸ் 1 கமா 0 நெக்ஸ்ட்டு மைனஸ் 1 கமா 1 நெக்ஸ்ட்டு மைனஸ் 1 கமா 2 ஓகேவா நெக்ஸ்ட்டு 0 ஆல் கிராஸ் பண்ணுறீங்க ஸோ 0 கமா மைனஸ் 1 0 கமா 0 0 கமா 1 0 கமா 2 0 கமா மைனஸ் 1 0 கமா 0 நெக்ஸ்ட்டு 0 கமா 1 0 கமா 2 நெக்ஸ்ட்டு 1 ஆல் கிராஸ் பண்ணுறீங்க ஸோ 1 கமா மைனஸ் 1 1 கமா மைனஸ் 1 நெக்ஸ்ட்டு 1 கமா 0 நெக்ஸ்ட்டு 1 கமா 1 நெக்ஸ்ட்டு 1 கமா 2 நெக்ஸ்ட்டு 2 ஆல் கிராஸ் பண்ணுறீங்க 2 ஆல் ஸோ 2 ஆல் பண்ணும்போது 2 ஆல் பண்ணும்போது ஸோ 2 கமா மைனஸ் 1 நெக்ஸ்ட்டு 2 கமா 0 நெக்ஸ்ட்டு 2 கமா 1 நெக்ஸ்ட்டு 2 கமா 2 தட்ஸ் ஆல் ஸோ டோட்டலாக கவுண்ட் பண்ணினாக்கா 16 எலமெண்ட்ஸ் வரும் ஸோ திஸ் இஸ் ஏ கிராஸ் ஏ ஓகேங்களா நெக்ஸ்ட்டு இந்த ஏ கிராஸ் ஏல இருந்தால் எஸ் செட்டை நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம் ஸோ கிவன் செட்டு எஸ் செட்டு எஸ்ஸுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருவாங்கனாக்கா எஸ் ஈக்குவல் டு ஏ கமா பி பிலாங்ஸ் டு ஏ கிராஸ் ஏ எஸ் இருக்கிற எலமெண்ட் எல்லாமே ஏ கிராஸ் ஏல தான் இருக்குது சச் தட் எப்படி இருக்குனாக்கா அந்த செட்டு எலமெண்ட்டு ஏ லெஸ் தென் பிஆர் இருக்கும் ஓகேவா இதான் கண்டிஷன் ஸோ அப்போ எஸ் செட்டு பார்த்தீங்கனாக்கா எஸ் செட்டு ஈக்குவல் டு இது எல்லாமே ஏ கமா பி ஃபார்மில் இருக்குது ஏ கமா பி ஃபார்ம் ஓகேவா இதில் எப்படி இருக்குனாக்கா ஏ லெஸ் தென் பியாக இருக்கணும் ஏ ஸ்மாலாக இருக்கணும் பி கிரேட்டராக இருக்கணும் இப்போ ஃபஸ்ட்டில் வர எலமெண்ட்டு ஸ்மாலாக இருக்கணும் செகண்டில் வர எலமெண்ட்டு பிக்காக இருக்கும் ஓகேங்களா அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் செட்டு வந்து ரெண்டு சேமாக இருக்குது அப்போ இது வர ஈக்குவலாக இருக்குது நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் எலமெண்ட்டு ஸ்மாலாக இருக்கணும் செகண்டில் பெருசாக இருக்கணும் அப்போ இது ஃபஸ்ட் ஒன் ஓகேவா நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா
minus 1, 1. இது smaller இருக்கு, இது greater. அப்போது second element வரும். Next is third element வரும். இருக்கிறீங்களா? அப்போது மூன் element வரும். Next is second rule பாதுனக்கா. First element smaller இருக்கு, second element greater. அப்போது இது வராது. இரண்டு equal இருக்கு. 0,1. First element smaller இருக்கு, second element greater இருக்கு. Okay. Next இதும் வரும். 0,2. இருக்கிறீங்களா? Next இதில் பாத்தினக்கா. First element எப்படி சின்னதா இருக்கணும் second element பெருசா இருக்கணும் greater இருக்கணும் அப்போ இது வராது இது 1 பாசிட்டிவ் இது மைனஸ் நெகட்டிவ் அப்போ ஸ்மாலா இருக்கும் ஃபர்ஸ்ட்ல வரது கிரேட்டரா இருக்கணும் இல்ல சாரி ஃபர்ஸ்ட்ல வரது ஸ்மாலா இருக்கணும் செகண்ட்ல வரது கிரேட்டரா இருக்கணும் அப்படி பார்த்தீங்கனாக்கா 1,1 ஈக்குவலா இருக்கு 1,2 ஃபர்ஸ்ட்ல வரது ஸ்மாலா இருக்கணும் செகண்ட்ல வரது கிரேட்டரா இருக்கும் 1,2 ஓகேங்களா நெக்ஸ்ட் லாஸ்ட் லைன்ல பாத்தீங்கனா ஃபர்ஸ்ட்ல வரது ஸ்மாலா இருக்கணும் செகண்ட்ல வரது கிரேட்டரா இருக்கும் தட்ஸ் ஆல் ஓகேவா ஸோ அப்போ எஸ்ல பார்த்தினாக்கா மொத்தம் எத்தனை எலமெண்ட் வரும்னாக்கா பாருங்க மைனஸ் 1,0 மைனஸ் 1,1 மைனஸ் 1,2 நெக்ஸ்ட்டு 0,1 நெக்ஸ்ட் 0,2 நெக்ஸ்ட்டு 1,2 இது எல்லாமே எஸ்ல இருக்கிற எலமெண்ட் ஓகேங்களா எல்லாமே எஸ்ல இருக்கிற எலமெண்ட்டு இந்த எஸ்ல இருக்கிற எலமெண்ட் தான் ஆல்ரெடி ரெண்டு எலமெண்ட்டு கொடுத்துட்டாங்க கொஸ்டின்லே ஓகேவா மைனஸ் 1,2 அண்டு 0,1 மைனஸ் 1,2 அண்டு 0,1 ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க அப்போ ரிமைனிங் எலமெண்ட்டாக எஸ் பாருங்க மைனஸ் 1,0 0,2 மைனஸ் 1,1 1,2 ஸோ ரிமைனிங் எலமெண்ட் ஆஃப் எஸ் எஸ் இஸ் ரிமைனிங் எலமெண்ட் ஆஃப் எஸ் ஈக்குவல் டு இன்னும் எலமெண்ட் ரிமைனிங் என்னாங்கன்னா மைனஸ் 1,0 மைனஸ் 1,1 நெக்ஸ்ட்டு 0,2 அண்டு 1,2 ஓகேவா இதெல்லாம் எஸ்ல ரிமைனிங் எலமெண்ட்ஸ் அது கொஸ்டினில் வந்து 2 எலமெண்ட் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க எஸ்ன்ட்டு எஸ்ல எலமெண்ட் மைனஸ் 1,2 அண்டு 0,1 கொடுத்துறாங்க ரிமைனிங் எலமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதான் எஸ்ல ரிமைனிங் எலமெண்ட்ஸ் ஆஃப் எஸ் இஸ் தட்ஸ் ஆல் Hi students, today homework sums, example 1.3, example 1.4, example 1.5, example 1.6, example 1.7, example 1.8 and example 1.9. இக்கிங்களா, so in sumsலாம் வருக்கப் பண்ணி, appல சென் பண்ணுங்க, எதாவு sums doubt ஆன்சினக்கா, அந்த sums மன்டும் அதியும் சென் பண்ணுங்க, appல சென் பண்ணுங்க, clear பண்ணிக்கலாம், வருக்கப் பண்ணுங்க, thank you students.